ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செல்வம் பவுண்ட்ரி ஃபார்ம் சேனல் நான் உங்கள் செல்வகுமார். நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் நம்ம காப்பர் சல்ஃபேட் எதுக்காக பயன்படுத்துகிறோம், அப்படி பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் பார்த்துலாம் வாங்க. நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய பூஞ்சை தொற்று அல்லது நச்சுத்தன்மைக்கு எதிராக நம்ம காப்பர் சல்ஃபேட் பயன்படுத்த நம்மளுடைய முக்கிய நோக்கமாகும். நம்ம காப்பர் சல்ஃபேட் பயன்படுத்தும் பொழுது தண்ணியில் வேறு எந்த மருந்தும் மிக்ஸ் பண்ணாமல் வெறும் தண்ணியில் தான் கொடுக்கணும். நம்ம ஃபீடும் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் எதுவுமே கொடுக்காம வெறும் ஃபீடு மட்டும் தான் கொடுக்கணும். அன்றைய நாட்களில் நம்ம எந்த மருந்து யூஸ் பண்ணக்கூடாது காப்பர் சல்ஃபேட் தவிர. இந்த காப்பர் சல்ஃபேட் நம்ம தண்ணியில் பயன்படுத்தும் பொழுது 3 முதல் 5 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் எடுத்துக்கிட்டு அதை 7 to 10 நாட்கள் வரை நம்ம பயன்படுத்தலாம். நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் இந்த பூஞ்சை தொற்று பார்த்திங்கன்னா 10 முதல் 20 நாட்கள் வரை மிக எளிதில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் செட் பண்ணிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் இறப்பு விகிதம் அதிகமாகும் பொழுது அதோட ஆரம்ப நிலையிலேயே அது என்ன நோயால் பாதிக்கப்படும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம மருந்துகள் கொடுக்கணும். நம்மளுடைய கோழிகளுக்கு எந்த ஒரு மருந்து பயன்படுத்தும் பொழுது அதோடைய அளவுகளை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னா இன்னும் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. இப்போ எதனாலேன்னு கட் பண்ணி பார்க்கும் பொழுது ஈக்கோலினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்போ இது மாதிரி மேலே வெள்ளை படலமாக இருக்கிறதா ஈக்கோலி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 7 நாள் சீலிங்கில் கொடுத்த ஹீட் கம்மியாக இருக்கிறதுனால இந்த மஞ்சக்கரு கரையாமல் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. ஈக்கோலியின் இறப்பு விகிதம் குறைவாக இருக்கும் பொழுது நம்ம காப்பர் சல்ஃபேட் கொடுத்துடலாம். இருபது நாட்களான கோழிகளுக்கு 30 கிராம் காப்பர் சல்ஃபேட்டு 500 லிட்டர் தண்ணியில் நம்ம கொடுக்கலாம். நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் கோழிகளுக்கு காப்பர் சல்ஃபேட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே டேங்க்கு, பைப் லைன், நிப்பிள் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வேறு மெடிசன் கொடுத்துருப்போம். அப்படியே கொடுக்கும்பொழுது இன்னும் இறப்பு விகிதம் அதிகமாகும். காப்பர் சல்ஃபேட் கொடுத்து முடிஞ்சதுக்கப்புறம்
நம்ம வேறு மெடிசன் மாற்றும் பொழுது அதே மாதிரி டேங்க்கு, பைப்லைன், நிப்பிள் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கணும். ஏன்னா அந்த நிப்பிள், பைப்லைன் எல்லாத்துலேயுமே வந்து காப்பர் சல்ஃபேட் படிஞ்சிருக்கு. நம்ம அடுத்து கொடுக்கக்கூடிய மெடிசனோடு அது மிக்ஸ் ஆகி போகும்பொழுது நம்மளுக்கு மார்ட்டாலிட்டியோட அளவு அதிகமாகும்.